நண்பர்களே, இன்றைக்கி என்னாச்சுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் திடீரென மழை. பாருங்கள் மேகத்தை. இது இன்றைக்கி நடக்குது பாருங்கள், லைவாக மழை பெய்யுது பாருங்கள். நம்ம ஜியோ டவருக்கு மேலே பாருங்கள், பூரா கருப்பு கலரில் அடிச்சிட்டு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா மழையாக தான் பெய்யுது நண்பர்களே. பார்க்கலாம், எல்லாருமே ஒதுங்கிறதுக்கு தான் இடம் பார்க்கு. காக்கா குருவி எல்லாமே இங்கே பாருங்கள். ஏன் நாய்க்குட்டியை பாருங்கள், வீட்டு வாசல்லேருந்து ஒதுங்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரே மழை தான் நண்பர்களே. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சி நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆகிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பாய், லவ் யூ.